தனுசு ராசி நேயர்களே, இந்த சுபகிருது வருடத்தின் தொடக்கத்துல உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி, 3ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, 4ஆம் இடத்துல குரு, 5ஆம் இடத்துல சூரியன், புதன், ராகு, 11ஆம் இடத்துல கேது என்ற கோல்சார அமைப்பு காணப்படுதுங்க. தமிழ் வருட தொடக்கத்திலேயே இடம் மாறும் குருவின் சிறப்பு பார்வைகள் உங்கள் ராசியில் கிரக நிலையோடு இந்த ஆண்டுல ஏற்படக்கூடிய கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தையும் கணக்கில் கொண்டு இந்த ஆண்டு கோல்சார அமைப்பின் படி இது உங்களுக்கு உழைப்புக்கு பலனாக உயர்வுகளை தரக்கூடிய ஆண்டாக இருக்குங்க. எந்த சமயத்திலும் தன்னம்பிக்கை தளர விடாம இருக்கிறது, முயற்சிகளை முழுமையாக செய்யறதும் தடைகளை தகர்த்து முன்னேற செய்வதாக இருக்கும். பணியிடத்துல எல்லாம் தெரியும் என்ற நினைவை தவிர்த்தாலே ஏற்றம் எண்ணம் போல் உருவாகும். பொறுப்புகள் கூடுதலாக பணிச்சுமை அதிகரிக்கும். அதெல்லாம் உங்க திறமையை பரிசோதிக்கிறதுக்காக பரீட்சை என்பதை உணர்ந்து மேலதிகாரிகள் நடந்த கூடிய அந்த தேர்வுகள்ல உங்க பொறுமை, நிதானம், எச்சரிக்கை, உணர்வு, திட்டமிடல் எல்லாமே கணக்கெடுக்கப்படுங்க. இது அடுத்த வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பதவி, பாராட்டு, ஊதியம்னு எல்லாவற்றுக்கும் தகுதிகளாக கணக்கிடப்படும் என்பதை உணர்ந்து இப்போதைய உங்கள் செயல்களோ எதிர்காலத்துக்கான அஸ்திவாரம் என்று உரிய சமயத்துல உங்க திறமைய மேலிடத்தால் மதிக்கப்படுங்க. எத்தகைய சூழ்நிலையிலும் கோப்புகளை எதிலும் அவசர கையெழுத்து போடுறதும் அனாவசிய வாக்குறுதிகளை தரதும் கூடாதுங்க. அனுபவமிக்க சிலர் உங்கள் வாக்குல வெளிப்படுற வெப்பத்தால விளங்கி போகும். விரோதம் வளர்க்கவும் கூடுங்க. அதனால இன்சொல்லை பேசுறதும் முகத்துல முறுவலோடு இருக்கிறதும் அவசியம். பணத்தை கையாளும் பொறுப்புல உள்ளவங்க நிதானமா இருக்கணும். காசு என்னும் சமயத்துல கவனத்தை திசை திருப்பும். செல்போனுக்கும் சொல்லுடக்கும் இடம் தர வேண்டாம். உங்க விருப்பப்படியான இடமாற்றமும் பதவி உயர்வுகளும் கொஞ்சம் தாமதமானாலும் பொறுமையாக இருந்தா தகுந்த பெருமையோடு வந்து சேரும். அத குறுக்கு வழிகளை சீக்கிரமே பெறலான்னு யாராவது யோசனை சொன்னா யோசிக்காம கேட்டு சரின்னு தலையாட்டி சறுக்கி விழ வேண்டாங்க. வீட்டுல நிம்மதியான சூழல் நிலவணும்னா வெளியிடத்துக்கு கோபத்தை நீங்க வீட்டுக்கு சுமந்துக்கிட்டு போகாம இருக்கணும். பேச்சில் குதர்க்கமும் செயல்கள்ல தர்க்கமும் தவிர்த்தா வீட்டுல விசேஷங்களும் வருங்க. சொத்து சார்ந்த வழக்குகளில் விட்டு கொடுத்தல். உங்க பசங்க இருந்தா ஆதாயம் அதிகரிக்குங்க. தடைப்பட்ட விசேஷங்கள் கைகூடி வரணும்னா அதுக்கு உங்க செயல்கள்ல பொறுமையும் செயல்கள்ல பாசமும் வெளிப்படுறது முக்கியம். யாரோ தந்த மன கஷ்டத்துக்கு உறவுகளிடம் தீயை கக்க வேண்டாம். பிறர் மனம் நோகாம பேச தெரிஞ்சா உங்க மனம் கோணாதபடி நல்லவை நடக்குங்க. சுபகாரியங்கள்ல வெட்டி பந்தாவும் வீண் ஆடம்பரமும் தவிர்க்கிறது சேமிப்பை நிலைக்க செய்யுங்க. வாரிசுகளின் நடவடிக்கைகளை கவனிக்கிறது தவறில்லைங்க. ஆனா அதிகாரத்தையும் அடக்குமுறையும் செலுத்துறது தான் தவறுங்க. அறிவுரை சொன்னாலும் அதை அன்பாக சொல்லுங்க. வாழ்க்கை துணையோடு இருந்த பிரிவு மாறி மீண்டும் வசந்தம் வர தொடங்குங்க. அது நிலையாக இருக்கணும்னா அன்பை அதிகரிச்சிட்டு ஆணவத்தை குறைச்சிக்கிறது அவசியங்க. செய்யும் தொழில உங்க முயற்சிக்கு உரிய செழிப்பு ஏற்படுங்க. சோம்பலை தவிர்த்து உழைச்சா சேதாரங்கள் குறைஞ்சி ஆதாயம் அதிகரிக்குங்க. வளர்ச்சி தொடரணும்னா கலையாக எந்த தீய நட்பும் முளைச்சுடாம ஆரம்பத்திலேயே அகற்றி விடுறது அவசியங்க. வருமானம் அதிகரிக்கிற சமயத்துல அதை வீணா நபர்களோடு செலவிட்டா அவமானம் தான் மிஞ்சுங்க. கைப்பொருளுக்கு ஆபத்து வராம இருக்கணும்னா முதலீடுகள்ல நேரடி கவனமும் நேர்வழி முக்கியமும். கூட்டு தொழில புதிய ஒப்பந்தங்களும் அவசியம் படலாங்க. சந்தேகமும் சட்ட மீறலும் அதுல கூடவே கூடாதுங்க. உழைப்புக்கு ஏற்ற உயர்வு வரும்போது அதை உரிய வகையில் பயன்படுத்துகிறது உத்தமம். உணர்ந்து செயல்படுங்க. பிறமொழி மனிதர்களை முழுமையாக நம்பி பெரும் தொகையை முதலீடாக்குவதை தவிருங்க. வங்கி கடன்களை முறையாக திருப்பி செலுத்துவதும் உரிய தஸ்தாவேஜிகளை பத்திரமா வச்சிக்கிறதும் முக்கியங்க. அரசியல் துறையினர் வாக்குல கவனமும் செயல்கள்ல நேர்மையும் இருந்தா செல்வாக்கு நிலைக்குங்க. உங்களுக்கு கீழானவங்களை இருந்தாலும் யாரையும் மட்டம் தட்டுறதோ அலட்சியப்படுத்துறதோ கூடாதுங்க. பொது இடங்கள்ல வாக்குல கவனம் அவசியம். சின்ன சின்ன பொறுப்புல இருந்தாலும் உங்க கவனம் முழுக்க செயல் திறமைய வெளிப்படுறதுல இருக்கிறது தான் நல்லது. உங்க பெருமையை பிறர் பேசினாலும் அது மேலிடத்துக்கு பாராட்டப்படுங்க. உங்க செயல்கள்ல நீங்களே தம்பட்டம் அடித்தா அது கேலிக்கு உரியாகத்தான் மாறுங்க. எந்த சமயத்திலும் விளையாட்டாக கூட மேலிடத்துக்கு எதிரான வார்த்தைகளை பேசக்கூடாது. யாரோடு பேச்சையும் நம்பி இருக்கும் இடத்துல இருந்து தாவி வேற இடத்துக்கு முயற்சி செய்தா இங்கேயும் இல்லாம அங்கேயும் இல்லாம மதில் மேல் பூனையா தடுமாற வேண்டிய நிலை வந்துடுங்க. அவசியம்னா யோசிங்க. அரசு துறையினரில் இருப்பவர்கள் அலுவலக படிகள்ல கவனமா இருக்கணுங்க. முகமூடி நபர்கள் சிலரோட நயவஞ்சக செயல்கள் உங்க முன்னேற்றத்தை முடக்குவதாக இருக்கலாங்க.
அதனால உங்க பொறுப்பை நீங்களே கவனித்து செய்யறது தான் நல்லதுங்க. மூன்றாம் நபர் பேச்சை கேட்கறதும் மேலிடத்தை குறை சொல்றதோ கூடவே கூடாதுங்க. இடமாற்றம் வந்தால் மறுக்காம ஏத்துக்கோங்க. பிறரை நம்பி ஒப்படைக்கிற வேலைகளை சற்று நீங்களே யோசித்து தாடே செய்து வந்தா நல்லதாக இருக்குங்க. ஞாபக மறதி ஏற்பட வாய்ப்பு உண்டுங்க. எதையும் முறையாக குறிச்சு வச்சுக்கிறது தாங்க உங்களோட பலகால கனவுகள் கொஞ்சம் தாமதமானாலும் நிச்சயம் நனவாகுங்க. இப்போதைய பொறுமை அதுக்கு ரொம்பவே முக்கியங்க. மாணவர்களுக்கு திறமைக்கு உரிய முன்னேற்றம் ஏற்படுங்க. சோம்பலும் அலட்சியமும் சோதனைகளை நீங்களே உருவாக்குகிற மாதிரி செயல்படுதுங்க. அன்றைய பாடங்களை அன்றன்றே படிக்கிறதும் படித்தவற்றை எழுதி பார்ப்பதும் நல்லதுங்க. கலை படைப்பு துறையினருக்கு முயற்சிகளுக்கு ஏற்ப வாய்ப்புகள் வர தொடங்கும். யாரோட வார்த்தைகளையும் நம்பி கையில இருக்கிறத கோட்டை விட்டுட்டு புதியதை தேடி அலைய வேண்டாம். சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் சின்சியரா செய்தா படைப்புகள் பாராட்டப்படுங்க. நீங்க எங்க சென்றாலும் அங்கே உள்ள மகான்கள் திருத்தலத்துக்கு சென்று தரிசனம் செய்யுங்க. நல்லவை தொடரும். தனுசு ராசி பெண்களுக்கு செயலுக்கு ஏற்ப தெளிவு உருவாகக்கூடிய ஆண்டுங்க. வீண் சினமும் வேண்டாத உணர்ச்சி வசப்படலும் தவிர்த்தா வளமும் நலமும் வாசல் தேடி வருங்க. எந்த சமயத்திலும் பிறரை மட்டம் தட்டுவதும் சட்டென்று உணர்ச்சி வசப்படுவதும் கூடாதுங்க. பிறரை நம்பி குடும்ப விஷயங்களை பகிர்வது கூடாதுங்க. உங்க மேல உண்மையான அக்கறை உள்ள குடும்ப உறுப்பினர்களோடு மனம் விட்டு பேசுவதும் அவங்க சொல்ற ஆலோசனைகளை கேட்கறதும் நல்லதுங்க. குடும்பத்துல உள்ள பெரியவங்க உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க. வீடு மனை யோகம் வரும்போது பத்திரங்களை முழுமையாக படிச்சு பார்த்துட்டு கையெழுத்திடுங்க. ஆடை ஆபரணம் சேருங்க. அதே சமயம் அவை நிரந்தரமா தங்கணும்னா பாதுகாப்பு உணர்வு அவசியங்க. இரவு நேர பயணத்தை இயன்றவரை தவிர்ப்பது நல்லதுங்க. முடியாதுன்னு பயணத்தை தொடங்கும் முன் குலதெய்வத்தை மறக்காம கும்பிடுங்க. வழியில உள்ள விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடையுங்க. இருட்டான இடத்துல வித்தை காட்டுறதை வேடிக்கை பார்க்கிற செல்வதை தவிருங்க. வளர்ப்பு பிராணிகளிடம் எச்சரிக்கையா இருங்க. பயணப்பாதையில் பிறர் தரும் உணவு பானம் எதையும் எடுத்துக்க வேண்டாங்க. இந்த காலகட்டத்தில் உங்க உடல் நலத்தை பாதிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் தேவையில்லாத மன அழுத்தம் தாங்க. அதை தவிர்க்க தினமும் கொஞ்ச நேரம் தியானம் யோகா செய்யறது நல்லதுங்க. அவரவர் உடல் நலத்துக்கு ஏற்ற உடற்பயிற்சிகள் பண்ணலாம். கழுத்து எலும்பு தேய்மானம், மூட்டு உபாதை, கீழ்முதுகு தண்டுவட இறுக்கம், கல்லீரல் போன்ற உபாதைகள் ஒரேடியாக பயப்பட வேண்டாம். ஆரம்ப அறிகுறியிலேயே சிகிச்சை எடுத்துக்கிட்டா சீரான நலம் பெறலாம். இந்த ஆண்டுல ஒரு முறை மந்திராலயம் சென்று ஓர் இரவு தங்கி மகானை தரிசனம் செய்துவிட்டு வாங்க. அவரோட மிருத்திகை பிரசாதத்தை வீட்டு பூஜை அறையில் வச்சு தினமும் கும்பிடுங்க. முடிஞ்சா ஒரு முறை திருக்கொல்லிக்காடு சென்று பொங்கு சனி பகவானை வணங்குங்க. புதன்கிழமைகள்ல அசைவம் தவிருங்க. அன்றைய தினம் இரவு அரிசி சேர்க்காத உணவை எடுத்துக்கோங்க. மாதம் ஒரு புதன்கிழமை பக்கத்துல உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி சாத்தி வணங்குங்க. வாயில்லா ஜீவன்களுக்கு இயன்ற தீவனம் வாங்கி கொடுங்க. வருடம் முழுக்க வாழ்க்கை பசுமையாக இருக்கும். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். பார்க்கடலில் பள்ளி கொள்பவனும் வாசுதேவர் குமாரனும் உலகம் எங்கும் நிறைந்திருப்பவனும் எல்லா உயிர்களையும் காப்பவனும் ஆகிய விஷ்ணுவை வணங்குகிறேன் என்ற மகாவிஷ்ணு காயத்ரியை தினமும் குறைந்தது 3 முறையாவது சொல்லுங்க. தனுசு ராசியின் அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டில் சற்று நிதானமும் மிகுந்த கவனத்துடனும் செயல்படுவது மிகவும் நல்லதாகவே அமையும்.